ஹலோ காய்ஸ், இப்போ நம்ம வந்து வீட்டை விட்டு வெளியில் வந்துட்டேன். எங்கே போகிறோன்னா நம்ம இப்போ பூங்காக்கு சுற்றி பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் பக்கத்தில் உள்ள பூங்காக்கு தான் போகிறேன். ஆனால் அந்தளவுக்கு ஈவினிங் டயத்தில் தான் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. மார்னிங்கில் அந்த அளவுக்கு வரமாட்டாங்க காய்ஸ். நான் காட்டுறேன் பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாருங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். காய்ஸ், நம்ம இப்போ வீட்டிலேருந்து வெளியில் கிளம்பி வந்துட்டேன். ஆக்சுவலாக இப்போ வந்து பூங்காவுக்கு வந்துருக்கேன். இந்த பூங்காவில் வந்து மார்னிங் வந்து அவ்வளோவா ஆளுங்க வந்து வரமாட்டாங்க. வெயில்னால இப்போ சம்மர்னால வந்து மார்னிங் நேரத்தில் அதிகமாக வரமாட்டாங்க, டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டாங்க இந்த பூங்காவில். ஈவினிங் டயத்தில் ஓரளவு பிள்ளைங்க குட்டீஸு வீட்டில் சில்ட்ரங்க எல்லோரும் வருவாங்க. ஃபேமிலியாக வந்து எல்லோரும் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க காய்ஸ். நல்லாயிருக்கும், பொழுதுபோக நல்லாயிருக்கும் பூங்கா. இப்போ காற்றோட்டமாக சுத்தமாக இருக்கும். கப்புள்ஸ்லாம் அந்த அளவுக்கு வரமாட்டாங்க. ஃபேமிலி வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் சில்ட்ரனோட. சொல்ல போனால் டீசெண்டாக இருக்கும் காய்ஸ். ரொம்ப கசடாவாக இருக்காது, டீசெண்டாக இருக்கும். ஆமாம், இங்கே தான் நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன். என்னோடய ஃபேவரட்டான இடம். ஓகே காய்ஸ்.